நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ வெல்கம் டு Veranda ரேஸ். ஸோ இந்த பகுதியில் நம்ம TNUSRB SI எக்ஸாம்ஸ்க்கு வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு பாடம், பேரண்டத்தின் இயல்பு. ரொம்ப முக்கியமான ஒரு பாடம், நம்மளுடைய எக்ஸாம்ஸில் கேட்பாங்க. எஸ்பெஷலி இதில் சோலார் சிஸ்டத்தை பற்றி கேட்பாங்க. அந்த சோலார் சிஸ்டத்துலேயும் பிளானட்ஸில் தான் கொஷின். சரிங்களா? இப்போ சோலார் சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சூரிய குடும்பம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இல்லை ஒவ்வொன்றிலையும் தனித்தனி கொஷின்ஸாக கேட்கலாம். இப்போ சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறது சன் அண்ட் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரிச்சிடலாம். ஆக்சுவலி சன் அண்ட் பிளானட்ஸ் இது ரெண்டும் சேர்ந்தது மட்டும்தான் சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறது கிடையாது. சூரியன், கோள்கள், அஸ்டராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு கோள்கள், காமெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வால் நட்சத்திரங்கள், மெட்டிராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்கற்கள், இது எல்லாம் சேர்த்து உள்ளடக்கியது தான் ஒரு சோலார் சிஸ்டம். ஆனால் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது இந்த பிளானட்ஸ் பற்றி அதிகமான கொஷின்ஸ் கேட்கறதுனால இந்த பிளானட்ஸ் பற்றியும், அதே மாதிரி இந்த பிளானட்ஸில் இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த சேட்டலைட்ஸ் பற்றியும், அதாவது மூன்ஸ் அப்படின்னு சொல்கிறோமா, அந்த சேட்டலைட்ஸ் பற்றியும், அந்த சேட்டலைட்ஸோட வகைகளை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, சேட்டலைட் பிளானட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிளானட்ஸை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து இன்னர் பிளானட்ஸ், உட்புற கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா அவுட்டர் பிளானட்ஸ், வெளிப்புற கோள்கள் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் இன்னர் பிளானட்ஸ். இன்னர் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உட்புற கோள்கள் அப்படின்னு சொல்கிறோம். உட்புற கோள்கள். ஸோ உட்புற கோள்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல் 4 கோள்கள், மொத்த பிளானட்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 8 பிளானட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். 9வது பிளானட்ஸாக ஒன்று இருந்திருக்கும், ப்ளூட்டோ அப்படின்னு சொல்லி. அது 2006 என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அதை வந்து கோள்கள் கிடையாது, அது வந்து குறுங்கோள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு நிலவரப்படி பார்த்தோம் அப்படின்னா 8 பிளானட்ஸ் அப்படி இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் 4 பிளானட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் மெர்க்குரி. ஸோ மெர்க்குரி அப்படின்னா புதன், புதன். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வீனஸ், வெள்ளி. மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா எர்த், பூமி. நான்காவதாக பார்த்தோம் அப்படின்னா மார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய். அப்போ இந்த 4ஐயுமே வந்து உட்புற கோள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உட்புற கோள்கள்னு சொல்லலாம், அல்லது டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பாறைக்கோள்கள் என்றும் அழைக்கிறார்கள். பாறைக்கோள்கள், டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ், பாறைக்கோள்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கிளியரா? அப்போ உட்புற கோள்கள், பாறைக்கோள்கள் என்று அழைக்கப்படக்கூடியது இந்த 4 கோள்களையும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பிளானட்ஸும் சேட்டலைட்ஸ் நேச்சுரலாகவே இருக்கும். ஆக்சுவலி சேட்டலைட்ஸ் அப்படிங்கிறதவே 2 கேட்டகரியாக நம்ம பிரிக்கலாம். சேட்டலைட்ஸ் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணலாம், 2 கேட்டகரியாக பிரிக்கலாம். அதாவது சேட்டலைட்ஸ், துணைக்கோள்கள். சேட்டலைட்ஸை 2 கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நேச்சுரல் சேட்டலைட்ஸ், இயற்கை துணைக்கோள் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட். ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை துணைக்கோள். இந்த இயற்கை துணைக்கோள் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து மூன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு கோள்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மூன் அப்படிங்கிறத சொல்கிறோம்ல, நிலவுகள் அல்லது இயற்கை துணைக்கோள் என்று அழைக்கப்படக்கூடியது. ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ன்றது மேன்மேடு, நம்ம இங்கேருந்து அனுப்புகிறோம்ல, மேன்மேடு ராக்கெட் மூலமாக அனுப்புகிறோம்ல, இந்த ராக்கெட் மூலமாக அனுப்பக்கூடிய சேட்டலைட்ஸ் தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து நம்மளுக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின், நேச்சுரல் சேட்டலைட்ஸ் ஒவ்வொரு கோளுக்கும் எத்தனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ஸ் பற்றி வேறு என்ன தெரியலாம்ன்றதை பிற்பகுதியில் பார்க்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மெர்க்குரி, புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இட் இஸ் எ நியரஸ்ட் பிளானட். சொல்கிறத மட்டும் தெளிவாக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி சேட்டலைட்ஸை பற்றி தான் பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மெர்க்குரியை பற்றி வேறு என்னென்ன தெரியலான்றதை சொல்லிடலாம். மெர்க்குரி வந்து, புதன் வந்து மிகவும் அருகாமையில் உள்ள ஒரு கோள் அப்படின்னு சொல்லுவாங்க, நியரஸ்ட் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மெர்க்குரியோடைய சான்ஸ்கிரிட் நேம் தெரிஞ்சு வச்சுக்கலாம், புத்தா என்று அழைப்பார்கள். புத்தா, இது சான்ஸ்கிரிட் நேம். அதே மாதிரி மெர்க்குரியோடைய காட் நேம், காட் ஆஃப் காமர்ஸ் ஆர் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. வணிக கடவுள் என்று அழைப்போம். என்னன்னா அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய புத்தான்றது அதோடைய சமஸ்கிருத பெயர், சான்ஸ்கிரிட் பெயர். ரெண்டாவது இருக்கக்கூடியது ரொமானியர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு கோள்களையும் ஒவ்வொரு கடவுளாக வணங்கப்பட்டிருப்பார்கள்.
அப்போ அந்த கடவுளின் பெயர் என்ன அப்படின்னா இப்போ நம்ம சொல்லுவோம்ல இப்போ ஹிந்துவில் பார்த்தோம் அப்படின்னா கல்விக்கான கடவுள், செல்வத்திற்கான கடவுள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொமானியர்கள் வணிகத்திற்கான ஒரு கடவுளாக எதை வணங்கினார்கள் அப்படின்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கோளை வணங்குகிறார்கள். அதான் வந்து காட் ஆஃப் காமர்ஸ் ஆர் ஸ்கில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ புதன் அப்படி பார்க்கும்போது சேட்டலைட்ஸ், புதனில் சேட்டலைட்ஸ் எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா புதனில் சேட்டலைட்ஸ் இருக்காது. புதனில் வந்து 0 சேட்டலைட் தான். ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் ரெட்டில் போகிறது எல்லாமே சேட்டலைட்ஸோட எண்ணிக்கை 0 தான். மேற்கூரையில் என்ன இருக்காது, நேச்சுரல் சேட்டலைட்ஸ் அப்படிங்கிறது காணப்படாது. கிளியரா? அடுத்து வீனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வீனஸ் அப்படின்னா வெள்ளி. ஸோ வெள்ளி அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து 2வது பிளானட் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் என்னன்னா மார்னிங் ஸ்டார் அண்ட் ஈவினிங் ஸ்டார் அப்படின்னு சொல்ல விடிவெள்ளி அல்லது மாலை நட்சத்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கோள் தான். அட் தி சேம் டைம் எர்த்தோட ட்விங்ஸ்னு சொல்லுவாங்க. ட்விங்ஸ்னு என்னது, இரட்டை, புவியின் இரட்டை என்று அழைக்கப்படக்கூடியது இந்த வீனஸை தான் சொல்லுவாங்க. பூமி மாதிரியே இருக்கும் அப்படின்றாங்க, புவியின் இரட்டை. அதே மாதிரி ஹாட்டஸ்ட் பிளானட், மிகவும் வெப்பமான ஒரு கோள் எது என்று அழைக்கப்படக்கூடியது இந்த வீனஸ் தான். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. மிகவும் வெப்பமான கோள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வெள்ளின்னு தான் சொல்லுவோம். இந்த வெள்ளியுடைய சான்ஸ்கிரிட் நேம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்ரா, சுக்கிரன் என்று அழைக்கிறோம்ல, சுக்ரா. ஸோ இதனுடைய காடோட நேம் பார்த்தோன்னா காட் ஆஃப் லவ்னு சொல்லுவாங்க. அன்பின் கடவுள் என்று அழைப்பார்கள். காட் ஆஃப் லவ், அன்பின் கடவுள் என்று அழைக்கப்படும் கோள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வெள்ளி அப்படிங்கிறத சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 2 கோள் மட்டும்தான் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றும், ஈஸ்ட் டு வெஸ்ட்டாக சுற்றிட்டு இருக்கும். மற்ற கோள்கள்லாம் வெஸ்ட் டு ஈஸ்ட்டாக சுற்றிட்டு இருக்கும். 2 கோள் மட்டும் தான் ஈஸ்ட் டு வெஸ்ட் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றும். அதில் வந்து 2மே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 2மே நஸ்ன்னு முடியும். ஏன்னா கோள்கள்லேயே வந்து இங்கிலீஷில் பார்த்தோன்னா நஸ்ன்னு முடிகிறது 2 கோள் தான். ஒன்று வி நஸ், இன்னொன்று யுரே நஸ். இந்த 2 கோள்கள் மட்டும்தான் என்ன செய்ய ஆன்டி கிளாக் வைஸ், எதிர்கடிகார திசையில் சொல்லக்கூடிய கோள்கள். அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரியா? ரைட். இதில் வந்து இருக்கக்கூடிய நேச்சுரல் சேட்டலைட்ஸ் எத்தனை அப்படின்னு பார்க்கும்பொழுது இதுலேயும் நேச்சுரல் சேட்டலைட்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. வெள்ளிலையும் 0 தான் இருக்கும். நேச்சுரல் சேட்டலைட்ஸ் மூன் அப்படிங்கிற நிலவுகள் அப்படிங்கிறது புதன்லையும் சரி வெள்ளியிலையும் சரி 2லையுமே கிடையாது. கிளியரா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எர்த், நம்மளுடைய கோள். ஸோ நம்மளுடைய கோளை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இட்ஸ் அ ப்ளூ பிளானட் அப்படின்னு சொல்கிறோம். ப்ளூ பிளானட் அப்படின்னா என்ன அர்த்தம், நீலக்கோள். எதனால்? ஸோ நம்முடைய 3 பங்கு கடலால் சூழப்பட்டுள்ளது. நம்முடைய பூமி வந்து 3 பங்கு கடலால் சூழப்பட்டுள்ளது, நீரால் சூழப்பட்டுள்ளது, 1 பங்கு தான் நிலத்தால் சூழப்பட்டுள்ளது. அதனால நம்ம என்ன சொல்லுவோம், ப்ளூ பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எர்த்துடைய சான்ஸ்கிரிட் நேம் பார்த்தோம் அப்படின்னா பிருத்திவி என்று அழைப்பார்கள். பிருத்திவி, சுக்ரா எஸ்ஹெச், பிருத்திவி என்று அழைப்பார்கள். ஸோ காடோட பெயரால், அதாவது கடவுளின் பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பூமி மட்டும்தான். மற்ற எல்லா கோள்களுக்கும் கடவுளின் பெயர் இருக்கும். பூமிக்கு மட்டும் கடவுளின் பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள். இது கூட ஒரு கொஸ்டின் தான். கடவுளின் பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பூமி தான். ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா இப்போ பூமியில தான் நம்மளுடைய உயிர்கள், சரி மனிதர்களாக இருந்தாலும் சரி விலங்குகள் தாவரங்கள் இந்த மாதிரி உயிர்கள் வாழ தகுந்த ஒரு பயோஸ்பியர் உயிர்கோளம் என்பது இருக்கப்பட்டது. அதனால கடவுள் தங்களுக்கு தந்த ஒரு பரிசாக கருதினார்கள். அப்போ இது என்ன சொல்றாங்க, காட்ஸ் கிஃப்ட்னு சொன்னாங்க. கடவுளின் பரிசாக கருதினார்கள். காட்ஸோட கிஃப்ட், கடவுள் எங்களுக்கு கொடுத்த பரிசுப்பா அப்படின்னு சொல்லி கருதினார்கள். அதனால கடவுளின் பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள் இது அப்படின்னு கேட்டாங்கன்னா பூமி மட்டும் தான் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளலாம். கிளியரா? அப்புறம் ப்ளூ பிளானட். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அடர்த்தியான கோள், டென்சஸ்ட் பிளானட் எதுனா இதை தான் சொல்லுவாங்க. 5th லார்ஜஸ்ட் பிளானட், அது அதாவது ஒட்டுமொத்த கோள்கள்லேயே 5வது பெரிய கோள் எதுனா நம்மளுடைய பூமி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளியரா? ஃபைன். ஸோ இதில் இருக்கக்கூடிய நேச்சுரல் சேட்டலைட்ஸ் எத்தனை, பூமியில் மொத்தம் நேச்சுரல் சேட்டலைட்ஸோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 1 தான். அதுதான் நம்ம நிலா என்று அழைக்கிறோம். நேச்சுரல் சேட்டலைட்ஸோட எண்ணிக்கை 1, அதுதான் நம்ம மூன், நிலா, சந்திரன் என்று அழைக்கிறோம். கிளியரா? ரைட். இப்போ இந்த மூன், the study about the moon, அது கூட ஒரு கொஸ்டின் தான். செலினாலஜி என்று அழைப்பார்கள். ஸ்டடி அபவுட் தி மூன் அப்படின்னா செலினாலஜி என்று அழைப்பார்கள். இது தெரிஞ்சுக்கலாம். செலினாலஜி இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா நார்மலாக வந்து இப்போ சூரிய குடும்பம், சூரியன் இருக்கு, சன், அதை தான் என்ன பண்ணியிருக்கு, பூமி சுற்றி வந்துட்டு இருக்கு, எர்த்து. சரிங்களா? இந்த எர்த்தை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த எர்த்தை வந்து தனியாக வந்து இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன் அப்படிங்கிறது சுற்றிட்டு இருக்கும். சரிங்களா? இதுதான் மூன். கிளியரா? இது வந்து பார்த்தோம் அப்படின்னா எர்த்து. ஒரே ஒரு மூன் தான் எர்த்தை சுற்றிட்டு இருக்கு. அப்போ இந்த
மூணானது சுற்றிட்டு இருக்க வழியை போய் பார்த்தோன்னா இப்போ சன்னுக்கும் எர்த்துக்கும் இடையில மூணு வந்துச்சுன்னா அது வந்து சோலார் எக்லிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய கிரகணம். அதுக்கப்புறம் அந்த இப்படியே சுற்றிட்டு வந்துட்டு எர்த்துக்கு பின்னாடி வந்துச்சு இந்த இடத்துல வந்து அதாவது சன்னுக்கும் மூணுக்கும் இடையில எடுத்து வந்துச்சுன்னா லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு சொல்லுவோம்ல அது ஏற்படும். ஓகேங்களா, வெளிச்சத்தின் விளைவாக. ஓகேங்களா, இந்த மாதிரி ஏற்படும். அப்போ அது தனிப்பட்ட முறையில் பூமியை சுற்றிட்டு இருக்கும். அப்போ அதில் இருக்கக்கூடியது மூணு. கிளியரா, அவ்வளோதான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மார்ஸ் இட்ஸ் எ ரெட் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது, சிவப்பு கோள். எதனால் அது சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதில் அயன் ஆக்சைடு, ஃபெரிக் ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து என்ன சொல்லுவாங்க, சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுகிறது என்று அழைப்பார்கள். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய சான்ஸ்கிரிட் நேம் பார்த்தோம் அப்படின்னா மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மங்கள் இல்லைங்களா, காட் ஆஃப் வார். ஸோ போர்க்கடவுள் என்று அழைக்கப்படுகிற ஒரு கோள் எது அப்படின்னா இதுதான் சொல்லுவாங்க, காட் ஆஃப் வார். ஓகே, ஸோ மார்ஸை பொறுத்தளவு இதில் இருக்கக்கூடிய நேச்சுரல் செட்ஸுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா இதில் 2 சேட்டலைட்ஸ் இருக்கும். மார்ஸில் 2 சேட்டலைட்ஸ் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா டீமோஸ், இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஃபோபோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டீமோஸ் அண்டு ஃபோபோஸ் என்று அழைப்பார்கள். இந்த ரெண்டும் அது மார்ஸுடைய சேட்டலைட்ஸ். சரியா, முக்கியமாக நேச்சுரல் சேட்டலைட்ஸுடைய எண்ணிக்கை தெரிஞ்சுக்கணும். கிளியரா, இதுதாங்க உட்புற கோள்களில் நம்மளுக்கு தெரிய வேண்டிய விஷயம். அதே மாதிரி மார்ஸ் என்ன சொல்லுவாங்க, லாஸ்ட் இன்னர் பிளானட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது உட்புற கோள்களிலே கடைசி கோள் என்று அழைக்கப்படக்கூடியது மார்ஸ் தான். அதனால் மார்ஸ் வந்து லாஸ்ட் இன்னர் பிளானட்னு கூட சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகே, அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவுட்டர் பிளானட்ஸ். அவுட்டர் பிளானட்ஸ் அப்படின்னா வெளிப்புற கோள்கள். வெளிப்புற கோள்கள்னு சொல்லலாம். அல்லது இதெல்லாம் கேசியஸ் பிளானட், வாயு கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது இதெல்லாம் வந்து மிகப்பெரியதாக இருக்கும், அளவு சைஸில் பார்த்தோம்னா பெரியதாக இருக்கும். அதனால் வந்து பெருங்கோள்கள் என்றும் அழைக்கப்படும். பெருங்கோள்கள். என்னென்ன அப்படின்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய 4 பிளானட்ஸ் என்னென்ன இருக்கும், ஜூபிட்டர் இருக்கும், சர்டன். ஸோ ஜூபிட்டர் அப்படின்னா வியாழன், சர்டன் அப்படின்னா சனி, யுரேனஸ், நெப்டியூன். இந்த 4 கோள்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஜூபிட்டர். ஸோ ஜூபிட்டர் அப்படின்னா வியாழன் அப்படின்னு அழைப்பார்கள். வியாழன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் ஜூபிட்டர் அப்படின்னு எடுத்தோம்னா இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எதுனா இட் இஸ் எ லார்ஜஸ்ட் பிளானட்னு சொல்லுவாங்க. கோள்களிலேயே மிகப்பெரிய கோள் என்று அழைக்கப்படக்கூடியது ஜூபிட்டர் மட்டும் தான். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஜூபிட்டர்லையும் என்ன இருக்கும், ரிங்ஸ் ஆர் அவைலபிள். ரிங்ஸ் இருக்கும் ஆனால் தெரியாது நம்மளுக்கு. ஓகேங்களா, ஸோ வியாழனில் வளையங்கள் காணப்படுமா அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக காணப்படும் அப்படிங்கிறத தெரிந்து வைத்துக் கொள்ளலாம். ஓகேங்களா, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சான்ஸ்கிரிட் நேம். சான்ஸ்கிரிட் நேம் ஆஃப் ஜூபிட்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரகஸ்பதி என்று அழைப்பார்கள். அட் தி சேம் டைம் ஜூபிட்டருடைய காடு, அந்த காடு நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரூலர் ஆஃப் காட், கடவுளை ஆள்பவர் என்பது பொருள். கடவுளை ஆள்பவர், ரூலர் ஆஃப் காட்னு சொல்றாங்க. இல்லை, சான்ஸ்கிரிட் நேம் தெரியணும், அட் தி சேம் டைம் அந்த காடுடைய நேமும் நம்மளுக்கு தெரியணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜூபிட்டர்ல லார்ஜஸ்ட் பிளானட் சொல்லியாச்சு. சரிங்களா, அதிகமான மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் மூன்ஸ் இதில் மட்டும்தான் இருக்கும். ஜூபிட்டரில் எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா அப் டு புது டேட்டா அப்படி பார்த்தோன்னா 67 மூன்ஸ் அப்படிங்கிறது காணப்படும். 67 இல்லைங்களா மூன்ஸ். நேச்சுரல் சேட்டலைட் இதோட எண்ணிக்கை எத்தனை இருக்கும், அதிகமாக இருக்கும். அதனால தான் மேக்ஸிமம் இதில் தான் இருக்கும் 67. இப்போ இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இந்த மூன்ஸ் இருக்குல்ல, சரிங்களா, இந்த இயற்கையான துணைக்கோள்கள், இந்த இயற்கையான துணைக்கோள்கள் இந்த 67 துணைக்கோள்லேயே மிகப்பெரிய துணைக்கோள் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கேனிமேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கானிமேட் இட்ஸ் a largest moon of the solar system. ஒட்டுமொத்த சோலார் சிஸ்டம்லையும் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எர்த்துல இருந்தே ஒவ்வொருத்துக்கு, இப்போ எர்த்துக்கு 1 இருக்கும், மார்ஸுக்கு 2 இருந்திருக்கும், ஜூபிட்டருக்கு 67 இருக்கும். அடுத்தடுத்து பார்க்கும்போது எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய எல்லாத்துக்குமே என்ன இருக்கும், மூன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நேச்சுரல் சேட்டலைட்ஸ் இருக்கும்.
அந்த ஒட்டுமொத்த நேச்சுரல் சேட்டலைட்ஸ்லேயே மிகப்பெரிய நேச்சுரல் சேட்டலைட்ஸ் கானிமேட் ஒன்லி. இது கூட ஒரு கொஸ்டின் தான். லார்ஜஸ்ட் மூன் ஆஃப் அவர் சோலார் சிஸ்டம் அப்படின்னு கேட்பாங்க. நம்முடைய சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய துணைக்கோள் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கானிமேட். அந்த கானிமேடுங்கிறது ஜூபிட்டரில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் தி மூன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சரியா? இதான் வந்து ஜூபிட்டரில் தெரிய வேண்டிய விஷயம். இட் இஸ் எ லார்ஜஸ்ட் பிளானட், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆறாவதாக பார்க்கும் பொழுது சாட்டர்ன். சாட்டர்ன் அப்படின்னா சனி. அப்போ சனி வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட்னு சொல்லுவாங்க. செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட் அப்படின்னா இரண்டாவது மிகப்பெரிய கோள் எது அப்படின்னா சாட்டர்ன் தான். அதே மாதிரி இதில் தான் 3 லேயர்டு ரிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரிங்ஸ்லாம் வந்து ஸ்மோக் டஸ்டால் ஆனது. வளையங்கள், மிகப்பெரிய வளையங்களால் சொல்லப்பட்ட ஒரு கோள் எது அப்படின்னா சாட்டர்ன் மட்டும் தான். அதேமாதிரி ரொம்ப டென்சிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். தண்ணீரில் போட்டால் கூட மிதக்கும் ஒரு கோள் எது அப்படின்னு கூட கேட்கலாம். லைட்டஸ்ட் பிளானட் எது, மிகவும் லேசான கோள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சனி தான். தண்ணீரில் போட்டால் மிதக்கும் கோள், இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். தண்ணீரில் விழுந்தால் மிதக்கும் கோள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சனி தான். அந்த அளவுக்கு ஒரு கம்மியாக இருக்கும், ரொம்ப லைட்டாக இருக்கும். சரியா? ரைட். ஸோ இதில் இருக்கக்கூடிய சான்ஸ்கிரிட் நேம் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு சான்ஸ்கிரிட் நேமும் சனி தான். இதை காட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்றாங்க. அக்ரிகல்ச்சர் அதாவது வேளாண்மை கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய கோள் தான் சாட்டர்ன் அப்படின்னு சொல்றோம். கிளியரா? ஸோ வேற என்ன சாட்டர்ன் பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய நேச்சுரல் சேட்டலைட்ஸோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது இதில் நேச்சுரல் சேட்டலைட்ஸோட எண்ணிக்கை 62 சேட்டலைட்ஸ் இருக்கும். இந்த 62லையும் மிகப்பெரிய மூன் அப்படின்னு பார்த்தோம்னா லார்ஜஸ்ட் மூன் பார்த்தோம்னா டைட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. டைட்டன் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய லார்ஜஸ்ட் மூன். ஓகே, ரைட். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது கோள் அப்படின்னு பார்க்கும்பொழுது யுரேனஸ். ஸோ யுரேனஸுக்கும் சரி நெப்டியூனுக்கும் சரி அதுக்கு வந்து சான்ஸ்கிரிட் நேம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் காடோட நேம் இருக்கும். யுரேனஸ் என்ன சொல்லுவாங்க? காட் ஆஃப் ஹெவன், அதாவது கடவுளின் இருப்பிடம் என்று அழைக்கிறார்கள். காட் ஆஃப் ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்க. காட் ஆஃப் ஹெவன், கடவுளின் குடில் அல்லது கடவுளின் வசிப்பிடம் என்று கூட அழைப்பார்கள். இந்த யுரேனஸை தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிரீன் பிளானட் அப்படின்னு சொல்றாங்க. பச்சை கோள் என்று அழைக்கப்படுகிறது. பச்சை கோள் ஏன் சொல்றாங்க அப்படின்னா இதில் மீத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாயு அதிகமாக இருக்கிறதுனால இதை பச்சை கோள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அட் தி சேம் டைம் இதை ரொட்டேட்டட், அதாவது ரொட்டேட்டரி பிளானட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரொட்டேஷன் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. உருளும் கோள் என்று அழைக்கிறார்கள். ஏன் அப்படி உருளும் கோள்னு சொல்றாங்கன்னா நம்ம பூமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 23.5 வந்து சாய்ச்சி சுழலும். அந்த மாதிரி இது வந்து அபவ் 90 டிகிரி அபவ் என்னாகும் 90 டிகிரிக்கு அதிகமான அந்த கோணத்தில் சுழலும். அதனால என்ன ஆகும்? இப்படி இருக்கக்கூடியது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்முடைய எர்த்து வந்து இந்த மாதிரி சுழலும் 23.5ல. ஆனால் இந்த யுரேனஸ்ன்றது இப்படி சுழலும். ஓகேங்களா? அச்சு இப்படி போகும். அப்போ என்ன ஆகுது? இப்படி சுழலுறதுனால இதை பார்க்கும்போது எப்படி தெரியுது? இப்போ ஒரு பால் எடுக்கிறோம், ஒரு பாலுக்குள்ள ஒரு சின்ன குச்சியை வச்சுட்டு இப்படி சுற்றி விட்டோம்னா எப்படி தெரியும்? இப்படி தானே சுற்றிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால இதை சுழலும் கோள் என்றும், சுழலும் கோள் அல்லது உருளும் கோள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க யுரேனஸ். ஓகேங்களா? அதே மாதிரி அது ஆல்ரெடி சொன்னது தான். என்னது? ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றக்கூடிய ரெண்டாவது கோள். முதல்ல ஃபர்ஸ்ட் வீனஸ்ன்னு பார்த்தோம். ரெண்டுமே நஸ்ன்னு முடியும்னு சொல்லியிருந்தோமா? ஆன்டி கிளாக் வைஸ் கடிகார திசையில் சுழலக்கூடிய கோள்கள் 2. ஒன்று வந்து வீனஸ், இன்னொன்று யுரேனஸ். சரியா? ஈஸ்ட் டு வெஸ்ட் டைரக்ஷன். ஈஸ்ட் டு வெஸ்ட் டைரக்ஷனில் இந்த பக்கத்தில் சுற்றிட்டு இருக்கும். சரிங்களா? ஈஸ்ட், இந்த பக்கம் வெஸ்ட்டு. ஸோ ஈஸ்ட் டு வெஸ்ட் டைரக்ஷன். இந்த மாதிரி எதிர்கடிகார திசையில் சுழலுவதனால் இந்த ரெண்டே கோள்களை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வேறு என்ன தெரியலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய நேச்சுரல் சேட்டலைட்ஸ் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 27 துணைக்கோள்கள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. இதில் நேச்சுரல் சேட்டலைட்ஸ் 27 துணைக்கோள்கள் அப்படிங்கிறது காணப்படுது. இந்த 27 துணைக்கோள்களில் மிகப்பெரியது எது அப்படின்னு பார்த்தோம்னா டைட்டானியா என்று அழைப்பார்கள். டைட்டானியா. ஸோ 27 மூன்ஸ் ஆர் தேர். இந்த 27 மூன்ஸில் டைட்டானியா அப்படிங்கிற ஒரு துணைக்கோள் தான் மிகப்பெரிய ஒரு துணைக்கோளாக இருக்குது யுரேனஸில். சரிதா? ரைட். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ப்ளூட்டோன்ற நெப்டியூன் 8வது கோள். நெப்டியூன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நெப்டியூனுக்கு என்ன கிடையாது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நெப்டியூனுக்கும் இது கிடையாது, அதாவது சான்ஸ்கிரிட் நேம் அப்படிங்கிறது கிடையாது. பட் இதை காட் ஆஃப் சி அப்படின்னு சொல்கிறாங்க. கடலின் கடவுள் என்று அழைக்கிறார்கள். ஸோ நெப்டியூன் இஸ் ஃபர்தஸ்ட் பிளானட், மிகவும் தொலைவில் உள்ள ஒரு கோள், ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய கோள் அதுதான் அப்படின்னு சொல்கிறோம். அட் த சேம் டைம் வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னா இட் இஸ் எ லாஸ்ட் பிளானட் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். கேஸ் பிளானட் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப அதிகமான ஒரு வாயுத்தன்மை கொண்ட ஒரு கோள் வந்து நெப்டியூன் தான். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய
நேச்சுரல் சேட்டலைட்டோட எண்ணிக்கை எப்படின்னு பார்த்தோம்னா 14 இருக்கும். இந்த 14ல் மிகப்பெரிய நேச்சுரல் சேட்டலைட் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது டைட்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. டைட்டன் அப்படிங்கிறது சனியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துணைக்கோள். அது டைட்டன், இதுக்கு பேர் ட்ரைட்டன். சரியா, ட்ரைட்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, அவ்வளோதான். இதுதான் வந்து நேச்சுரல் சேட்டலைட்ஸில் முக்கியமாக நம்மளுக்கு தெரிய வேண்டிய இன்ஃபர்மேஷன். அடுத்து பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ஸ் பற்றி வேறு என்ன தெரியலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட் சம் டேட்டாஸ் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். செயற்கைக்கோள், இங்கிருந்து அனுப்பக்கூடிய செயற்கையான துணைக்கோள்கள் ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ஸ் பற்றி தெரியணும் அப்படின்னா முதலில் வேர்ல்டு ஃபர்ஸ்ட், உலகில் முதலில் அனுப்பிய நாடு எது அப்படின்னு பார்க்கும்போது ரஷ்யா தான் உலகில் முதலில் அனுப்பிய நாடு. ஸோ அந்த நேச்சுரல் சேட்டலைட்டோட நேம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸ்புட்னிக் 1 அப்படின்னு சொல்லக்கூடியது கேள்விப்பட்டிருப்போம். ஸோ எந்த வருஷம் அனுப்புனாங்க ரஷ்யா அப்படின்னு பார்க்கும்பொழுது October 4, 1957 அனுப்பியிருப்பாங்க. அடுத்து வந்து ரெண்டாவது பார்த்தோம்னா இந்தியா ஃபர்ஸ்ட் தெரியணும். இந்தியாவில் முதலில் அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள் பேர் வந்து ஆரியபட்டா. ஏன் ஆரியபட்டா பேர் வச்சோன்னா இந்தியாவின் முதல் வானியலாளர் ஆரியபட்டா தான். அவருடைய நினைவு அதான் என்ன பண்ணியிருப்போம், அவருடைய பேர் வச்சுருப்போம். ஓகே, ஸோ நம்ம எப்போ அனுப்பணும் அப்படின்னு பார்த்தோம்னா 19th April 1975 அனுப்பியிருப்போம். 1975 நம்ம அனுப்பியிருப்போம். ஓகேங்களா, ஸோ இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ஸ் தெரிய வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இது வேர்ல்டு ஃபர்ஸ்ட் யார் அனுப்புனா இந்தியாவில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது அந்த டேட்டா தான். இந்த டேட்டா கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் வந்து சந்திரனை ஆராய்ச்சி செய்வதற்காக, அதாவது மூன்ஸ், நிலவை ஆராய்ச்சி செய்வதற்காக 3 ஆராய்ச்சி செய்வதற்காக 2 ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா சந்திராயன் 1, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சந்திராயன் 2 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2. சந்திராயன் 3 அப்படிங்கிற ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. 2023 அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சந்திராயன் 1 எப்போ அப்படின்னு பார்க்கும்போது 22 October 2008. அதே மாதிரி சந்திராயன் 2 எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னா 22 July 2019 லான்ச் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த லான்ச்சிங் டேட் அப்படின்னு சொல்கிறோம்ல இந்த ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ஸில், இது ஒரு கொஸ்டினாக நம்மளுக்கு கேட்பாங்க. இதை மட்டும் படித்து கொண்டால் போதுமானது. ஸோ பார்த்தோம் அப்படின்னா ஓவராலாக நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படிங்கிறதுல சோலார் சிஸ்டம் அந்த பிளானட்ஸை பற்றி நம்ம ஓவராலாக பார்த்துருக்கோம். இதை மட்டும் நம்ம படித்து கொண்டால் போதும். முக்கியமாக அந்த டேட்டாஸ், இந்த டேட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த ப்ளூட்டோன்னு சொன்னோம்ல, அந்த ப்ளூட்டோ எப்பொழுது டுவார்ஃப் பிளானட் அப்படின்னு சொன்னாங்க, டுவார்ஃப் பிளானட் அறிவிச்சாங்க அப்படின்னா 24/8/2006. சரிங்களா, இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன், உலகளாவிய வானியல் கூட்டமைப்பு, அவங்க தான் அறிவிச்சிருப்பாங்க இனிமேல் நீ பிளானட் கிடையாது குறுங்கோள் டார்க் பிளானட் அப்படின்னு சொல்லி இந்த டேட்டில் அறிவிச்சிருப்பாங்க. சரியா, 24/8/2006. கிளியரா, இவ்வளோதாங்க தெரிய வேண்டிய விஷயம். இதை மட்டும் நம்ம படித்துக்கொண்டால் போதுமானது. சரிங்களா, ஸோ எனிவே, ஸோ கீப் வாட்சிங், கீப் ப்ரிப்பேரிங். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் ஆல்.